கடைசியாக பார்த்தா அந்த குழந்தைய வந்து கொன்று சிதைச்சு குட்டையில் போட்டு அமுக்கி மூடி பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து எங்களுக்கு அவங்க தெரியப்படுத்தலை, முதல் காரணம். ரெண்டாவது விஷயம், இந்த குழந்தைய வந்து இப்போ தாய் தகப்பனுக்கு தெரியாமல் கொண்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. இதை வந்து நாங்கள் கேட்க வரும்போது தான் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் பொறுங்க இதைத்தான் சொல்கிறாங்க. எப்படி சார் நீதி கிடைக்காம போறது? உயிரோடு இல்ல சார்.